ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு மஷ்ரூம் வேலியிலேருந்து. ஏன்னா நேற்று ஒரு ஆட்டோக்கார் வந்து தட்டி தூக்கியிருப்பார். மூணார்லேருந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 40 கிலோமீட்டர் வந்தாச்சு. நமக்கெல்லாம் இந்த தண்ணி ஃபோர்ஸ்லாம் ஆகவே ஆகாது. அங்கே பாருங்களேன், கும்பக்கரையில் டைமிங் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ரூமை செக் அவுட் பண்ண போகிறோம். கிஷோர் ப்ரோ வந்து லக்கேஜ் பேக் பண்ணிகிட்டு இருக்காரு. நம்மளது வந்து பாக்ஸ்னோடனே எடுத்துன்னு போய் டபக்குன்னு ஒரு அடி அடித்து வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தது வந்து இப்போது இங்கே லோக்கலில் மூணாரில் வந்து ஸ்பைசஸ் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது. ஸ்பைசஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நேராக வந்து இதுக்கு தான் போகிறோம். 2 லொக்கேஷன் இருக்கான், அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த கும்பகோரா ஃபால்ஸாக ஏதோ ஒரு ஃபால்ஸ் இருக்கா, அங்கே போய் குளிக்கலான்னாரு. மேபி ஃபால்ஸ் தண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபோர்ஸாக இருக்கா லைட்டாக இருக்கா எனக்கு செட் ஆகிற மாதிரி இருக்கா, தண்ணியில் கண்டோன் இருக்குல்ல எனக்கு, அதனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி தண்ணி இருந்ததுன்னா நானும் போய்ட்டு ஒரு குளியில் போட்டு வந்துடலான் இருக்கேன். இப்போ வந்து நேராக வந்து ஸ்பைசஸ் கடைக்கு தான் போகிறோம். வாங்க இப்போ ரூமை செக் அவுட் பண்ணிட்டு கிளம்பலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக இப்போ நம்ம வந்து மூணார்லேருந்து ஒரு 13 கிலோமீட்டர்ஸ் கீழே இங்கே இந்த இடத்துல இருக்கோம். இப்போ மூணாரில் போய்ட்டு ஸ்பைசஸ்லாம் வாங்கிட்டு அப்படியே இந்த தேனி ரூட் தான் பிடிக்க போகிறோம். ஓகேவா, இப்போ வந்து தேனி ரூட்டு, அடுத்த டெஸ்டினேஷன் தேனி தான். அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு 2-3 ஸ்பாட் இருக்குது, அதை முடிச்சுட்டு தான் நாங்கள் இங்கே போகிறோம் தேனிக்கு. ஓகேவா, இப்போ வாங்க அப்படியே மோட்டர் பிளாக் செட்டப்பில் மீட் பண்ணலாம். ஓகே பை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு மஷ்ரூம் வேலியிலேருந்து. ஸோ மேலே காண்டாக்ட் நம்பர் இருக்குது, அது தெரியுதா எக்ஸாக்டாக? இல்லைனா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். ஓகேவா, ரைட். இப்போ கிளம்பலாமா? வண்டிலாம் வார்ம் அப் பண்ணியாச்சு, செயின் லூப் அடிச்சாச்சு. இப்போ வந்து நேராக வந்து போய்ட்டு ஸ்பைசஸ் வாங்க வேண்டிய வேலை தாங்க. ப்ரோ பை ப்ரோ. இப்போ வந்து இந்த இது ஏறி முடிக்கிற வரைக்கும் நான் வீடியோ காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன்ல, கண்டிப்பாக இந்த வாட்டி நான் வீடியோ எடுக்கிறேன். எப்படி மேடு ஏறும்னு பாருங்கள். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டே வந்து கேட் விட்டு வெளியே வந்தோடனே பயங்கரமான ஒரு மேடு தான். ஆனால் இங்கேருந்து வியூவே இருக்காது நமக்கு. நம்ம இந்த இடத்துல கிராஸ் பண்ணுறது வந்து ரொம்ப உஷாராக கிராஸ் பண்ணோம். ஏன்னா நேற்று ஒரு ஆட்டோக்கார் வந்து தட்டி தூக்கியிருப்பார். டவுன் அவங்க ஃபாஸ்ட்டாக வந்துடுறாங்களா, நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஓகே, நேற்று இப்படி தான் இப்படி க்ளோஸாக ஏறினேன், அதனால தான் இன்றைக்கி நல்லா லாங் போய் ஏறுறேன். ஒரு 2 ஏர்பின் பெண்டு வரும் பாருங்கள், பயங்கர மோசமாக இருக்கும் அந்த ஏர்பின் பெண்டு. கரெக்டாக நேற்று வந்து கிஷோர் ப்ரோ வந்து ரூம்லேருந்தே ரெக்கார்டிங் போட்டு வந்தார். கரெக்டாக இந்த ஒரு ஏர்பின் பெண்டில் தான், கரெக்டாக இந்த ஸ்பாட் தான் நினைக்கிறேன். ஆமாம், இந்த இடம் தாங்க. ஒரு கார்காரன் போயிட்டு இருந்தான், சடனாக வந்து ரிவர்ஸ் வந்துட்டான். நான் பஸ் வந்ததை பார்த்து பயந்து வண்டி நியூட்ரலில் போட்டு பிரேக் அழுத்தவே இல்லை, அப்படியே சடன்னு வண்டி ஒரு 5-6 மீட்டருக்கு சல்லுன்னு பின்னாடி வந்துடுச்சான். அவர் கரெக்டாக அதை ரெக்கார்டில் தான் போட்டுருந்துருக்கார் போல். சரி நில்லுங்க, இப்போ ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நம்ம போய் வாங்க வேண்டிய ஐட்டம்லாம் வாங்கிடுவோம். அதுவும் இல்லாமல் இங்கே 2-3 பேர்கிட்ட விசாரித்ததில் வந்து எல்லோரும் சொன்னது வந்து அந்த ஏஎஸ்பியா ஏதோ ஒரு கடை பேர் தான் சொன்னாங்க. நாடார் அண்ட் சன்ஸுன்ட்டு ஏதோ ஒரு கடையாம், அந்த கடைக்கு போங்க, அங்கே நல்லா குவாலிட்டியாக இருக்கும் எல்லாம் அப்படின்னாங்க. கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்ததில் அதுவும் வந்து நல்ல ரேட்டிங்கில் தான் இருக்குது. சரி, நேராக போய்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அந்த கடைக்கு கிளம்பலாம். ஓகேவா, உங்களுக்கு அந்த ஏர்பின் பெண்டை மட்டும் காட்டுறேன். இது வரைக்கும் பாருங்கள், இந்த ஏர்பின் பெண்டு தான் எப்படி ஏறுது பார்த்தீங்களா? சரியான ஹைட் ஏறும். அதே மாதிரி இமீடியட்டாக அடுத்தது இங்கே பாருங்க, எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்கள். அந்த கார் எவ்வளோ ஹைட்லேருந்து வருது. நேராக ஒரே முட்டா ஒரே டர்னில் வந்து 2 ஃப்ளோர் ஏறிடுது வண்டி. அவ்வளோதான், இதுக்கப்புறம் வந்து ஒன்றும் பெருசாக இருக்காது. நார்மலாக ஹைட் ஸ்லோப் மட்டும் தான். இவர் இங்கே நின்றுட்டுருக்காரு. ரைட் மூணார், அடிமலி, எர்ணாகுளம் லெஃப்ட்டு. எது கவர்மெண்ட் வண்டி போச்சா? கோப்ரோ கழட்டிடலாமா? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோப்ரோ கழட்டி வச்சுருவோம், ரிஸ்க் எடுக்க வேணாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மெக்காஃபா சாக்லேட் ஃபேக்ட்ரியிலேருந்து சாக்லேட்டும் வாங்கியாச்சு. அதே மாதிரி நாங்கள் ரூம் ஸ்டே பண்ணியிருந்தோம்ல, அது பக்கத்துலேயே தான் வந்துட்டு இந்த மெக்காஃபா சாக்லேட் ஃபேக்ட்ரி இருக்குது. நாங்கள் ஸ்பைசஸ்லாம் வாங்கிட்டு நாங்கள் ரிட்டன் வர சொல்ல சேம் ரூட்டில் வர்றதுனால இந்த சாக்லேட் ஃபேக்ட்ரியிலேயே வந்து சாக்லேட்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இப்போ கிளம்பிட்டோம். நீங்கள் இந்த சாக்லேட் ஃபேக்ட்ரிக்கு வந்தீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாக்லேட்லாம் வந்து ஒரு மாதிரி விதமான ஃப்ரூட்ஸில் தான் தயாரிக்கிறாங்க. உள்ளே வந்து சுட சுட சாக்லேட் நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக தராங்க. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணார்லேருந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 40 கிலோமீட்டர் வந்தாச்சு. ஸோ இங்கே வந்து ரோடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே டபுள் வே ட்ராக் மாதிரி பெரிய ரோடுங்க. சென்ட்ரலில் மீடியம் மட்டும் தான் இல்லை, மற்றபடி பயங்கர பெரிய ரோடு. ஸோ இந்த இடத்துல கரெக்டாக வர சொல்ல பார்த்திங்கன்னா ஒரு சூப்பராக ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருந்துது. ஆனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் வருது. சீசன் டைம்லலாம் நல்லா மழை பெஞ்ச டைமில் பயங்கர ஸ்பீடு வந்ததுன்னா தண்ணி ரோடு வரைக்கும் செதறன்னு நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கலாம் அந்த இது பார்க்குறதுக்கு. சரி, இங்கே பாருங்கள் பின்னாடி வந்தாச்சுங்க. நம்ம ஊருக்குள்ளே என்ட்ராயாச்சு. ஆக்சுவலாக வந்து அது இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து அந்த செக் போஸ்ட்டு. வெல்கம் டு தமிழ்நாடுன்னு போர்டு வந்தது. அப்படியே லெஃப்ட்டு பெண்டு பண்ணோடனே கேமரா எடுத்து மாட்டியாச்சு. அதுதான், இதுக்கப்புறம் வந்து நம்ம கேமரா கழட்ட வேண்டிய வேலை கிடையாது. அதே மாதிரி அந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்குல்ல, வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 1 கிலோமீட்டர் கூட வரலங்க, அதுக்குள்ளே நம்ம தமிழ்நாடு செக் போஸ்ட் வந்துடுச்சு. இப்போ இங்கேருந்து தான் வந்து 36 ஏர்பின் பெண்டோ ஏதோ வருமா. 36 ஏர்பின் பெண்ட் போட்டிருந்தாங்க. மேப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக திரும்பி பாருங்கள், ஃபுல்லாக ஏர்பின் பெண்டு தான் இருக்குது. சரி, இனிமேல் பிரச்சனை இல்லைங்க. கேமராவுக்கு நம்ம இனிமேல் போட்டு ஜாலியாக வ்ளாக் பண்ணிட்டு போகலாம். ஓகே. அம்மா ஏதோ சவுண்டு வருது. இந்த இடத்துல வந்து ஒரு ஃபால்ஸில் வந்து தண்ணி அப்படியே அந்த இடம் ஒரு கல் மட்டும் உடஞ்சிருக்கா. அந்த கல் உடஞ்சிருக்கிறதுல தண்ணி அப்படியே ரோட்டில் இப்படியே வடிஞ்சிட்டே இருக்குங்க. அது சின்னது தான், இவ்வளோன்றதுலேருந்து தான் தண்ணி வடியுது. பட் ஆனால் அந்த இடத்துல அந்த கல் உடஞ்சிருக்கிறனால என்னாச்சுன்னா தண்ணி அப்படியே ரோட்டில் ஓடிட்டே இருக்குது. இது ஓடுறாரு பாருங்கள், ஹேர்பின் பெண்ட் வரைக்கும் வந்திருக்காரு. இது எத்தனாவது ஹேர்பின் பெண்டு? 14. இன்னும் 14 ஏர்பின் 13 ஏர்பின் பெண்டு இறங்கணுமா? ஓகே பாருங்க, ஃபுல்லாக வடிகிறார் தண்ணி அவர் பாட்டு. இந்த தண்ணி இருக்கிறனாலே ரொம்ப ஸ்லோவாக போயின்னு இருக்கேன் நான். அந்த களிமண் அது எல்லாம் கலந்து வருமா. ஏர்பின் பெண்டு திரும்புகிற இடத்துலலாம் ரொம்ப ஸ்லோவாக நின்று பொறுமையாக திரும்புகிறேங்க. பாருங்கள் எப்படி வடியுது பாருங்கள். நான் தலைக்கிலாக தான் குதிப்பேன், சொயின்னு திரும்பி எங்கேயா விழுந்து கிடக்கிறதுக்கு நம்ம பொறுமையாகவே நிதானமாக திரும்பிக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே வரைக்கும் தண்ணி போயிட்டு தாங்க இருக்குது. இன்னும் அடேங்கப்பா, இன்னும் 12 ஏர்பின் பெண்டு இருக்குது. அது அந்த இடத்துல ஒரே ஒரு கல் தான் உடஞ்சிருந்தது. அந்த கல் உடஞ்ச இடத்துலேருந்து இவ்வளோ தண்ணி வடியுது, ஃபுல்லாக வடிஞ்சு போயிட்டே இருக்குது. ஏய், அங்கே பாருங்கள், மேலே பாருங்களேன், அங்கே ஒரு வீடு எப்படி இருக்குது. மலை ஃபுல்லாக எப்படி இருக்குது. அந்த கார்னரில் அந்த வீடு இருக்குங்க. ஏய், எப்படிதான் இந்த இடத்துல வீடெல்லாம் கட்டினீங்க? ஒருவேளை இங்கேருந்து பார்க்குறதுக்கு தான் நமக்கு ரொம்ப காம்ப்ளிகேட்டாக தெரியுதோ? இல்லையே, அப்போ கூட வந்து ஜஸ்ட்டு மிஞ்சி போனால் இன்னும் ஒரு 2 மீட்டர் 3 மீட்டர் தான் கேப் இருக்கும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் ஒரு 5 மீட்டர் கேப் இருக்கும்னு நினைக்கிறேன். தெரில, நம்ம அந்த பில்டிங் கிட்ட போனால் தான் தெரியும் பின்னாடி எவ்வளோ காலி இடம் இருக்குன்ட்டு. தூரத்துலேருந்து பார்க்க சொல்ல ஒன்றுமே தெரியாது அது. ஆனால் ரொம்ப க்ளோஸாக இருக்குது தூரத்துலேருந்து நம்ம பார்க்க சொல்ல. அப்படியே உழுற மாதிரியே இருக்கும். நம்ம இந்த படத்தில் பார்த்துருக்கீங்களா, மைக்கேல் மதன காமராஜன் படத்தில் மேலே லாஸ்ட்டு கிளைமேக்ஸ் சீனில் ஒரு வீடு இருக்குமே மலை உச்சியில், அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்காது. சரி, நம்ம இப்போ நேராக அங்கே ஃபால்ஸ் போயிடலாம். டைம் இருக்குமா? இப்போ டைம் வந்து இப்போ 3 o'clock. இன்னும் 1 hourக்குள்ளே போயிடலாம் ஃபால்ஸுக்கு போகிறதா இருந்தால். போயிடலாமா? போகணுன்னா போயிடலாம். இப்போ டைம் வந்து கரெக்டாக 3:02 ஆகுது. போகலாம், ஃபால்ஸ் போயிடலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரோன் ஷாட் விடலான்னு தான் நின்றது. அந்த ரோடு அப்படியே தெரியுதா உங்களுக்கு, அப்படியே வளைஞ்சு போகுது. இருந்தாலும் நம்ம வந்து கொல்லி ஹில்ஸில் அந்த 72 ஏர்பின் பெண்டை ட்ரோன் ஷாட் எடுக்கிறோம் ஒரு நாள். ஓகேவா? இப்போதைக்கு இந்த ரோடை இப்போ ட்ரோன் ஷாட் எடுக்கல, ஏன்னா இதில் கம்மியாக இருக்குது. நம்ம அந்த கொல்லி ஹில்ஸில் தான் வந்துட்டு அந்த 72 பெண்டு டக்குன்னு வரும். ஸோ நம்ம அதில் எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ கிளம்பலாம், போகலாமா? ஓகே. இப்போ வந்து டைம் கொஞ்சம் நமக்கு ஷார்ட்டாக இருக்குது நம்ம இதுக்காக, ஃபால்ஸ்க்கு போகிறதுக்காக. அதனால் கொஞ்சம் சரசரன்னு போயிடலாம். 42 போயிடலாம். அழுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஹில்ஸை விட்டு இறங்கியாச்சு. இன்னொரு 40 மினிட்ஸில் வந்து நாங்கள் எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டணுன்னா 42 கிலோமீட்டர்ஸ் ஓட்டணுங்க. ஆனால் இதுக்கப்புறம் காலி ரோடு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 40 மினிட்ஸில் 42 கிலோமீட்டர் ஈஸியாக ஓட்டிடலாம். அதான் அவர் வந்து கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் இங்கே அழுத்துங்க, நான் சல்லுன்னு வந்து பிடிச்சிக்கிறேன் அப்படின்ட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு கும்பக்கரை கிட்ட வந்தாச்சு. இன்னொரு 3.2 கிலோமீட்டர்ஸ் தான். டைம் வந்து ஷார்ப்பாக 4 o'clock ஆகிடுச்சு.
இப்போ வந்து போய் பார்ப்போம். ஏன்னா எப்படியும் 4:10 வரைக்கும் விட மாட்டாங்க. விட்டா போய் குளிக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்படியே ஒரு வெளியே இருந்துட்டு கொஞ்சம் வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் வந்து ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி ட்ரோன் ஷாட்டில் பார்க்கலாம். ஓகேவா? ஆனால் நல்ல கரெக்டாக ஒரு சூப்பர் ஹைவே ஒன்று வந்தது. ஒரு 16 கிலோமீட்டருக்கு சூப்பர் ஹைவே வந்தது. அந்த ஹைவேல அப்படியே போட்டாங்க க்ரூஸ் கண்ட்ரோலில். அழகாக 120 லாக் பண்ணி விட்டுட்டு அது பாட்டு போயிட்டே இருந்தது. சரி, ரைட் நில்லுங்க. இன்னும் ஒரு 2.5 கிலோமீட்டர் தான். நம்ம போயிட்டு உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கும்பகரை ஃபால்ஸுக்கு வந்தாச்சு. இவர் வேறு வண்டியை விட்டுட்டு சர்ன்னு நடந்து வந்துட்டாரா. நான் வந்து லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணி முடிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்துன்னு வரதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டேன். லாஸ்ட் மினிட்ல ஓடியாட்டு நாக்கு தள்ளிடுச்சு எனக்கு. நில்லுங்க, இப்போ வந்து ஃபால்ஸ் கிட்ட போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே ஐயா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா கும்பகரை வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்தாச்சு. கிஷோர் ப்ரோ வந்து நல்லா வந்தோடனே கடன்னு போயிட்டு இறங்கி தண்ணி ஃபோர்ஸு நல்லா இருக்குன்னு சொன்னார். ஆனால் நான் தண்ணி ஃபோர்ஸில் கொஞ்சம் தூரம் தாங்க போனேன். நமக்கெல்லாம் இந்த தண்ணி ஃபோர்ஸ்லாம் ஆகவே ஆகாது. அங்கே பாருங்களேன் எவ்வளோ ஸ்பீடாக அடிக்குது பாருங்கள் தண்ணி, சரிதா? ஆனால் இங்கே மேலேருந்து வர்ற தண்ணி பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. பட் ஆனால் அந்த ஃபால்ஸில் உள்ள தண்ணி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம ரிஸ்க் எடுக்க வரும்ல. நான் வந்து இந்த இன்னர் லைனர் இருக்குல்ல, அந்த பேண்ட்டோட போயிட்டு கொஞ்ச நேரம் நின்று ஓடி வந்துட்டேன். நான் தலையெல்லாம் நினைக்கவே இல்லை, ரொம்ப ஸ்பீடாக வேறு இருக்கா. அதனால் நான் ரிஸ்க் எடுக்க விரும்பல. இந்த இதிலே வழுக்குதுங்க, வெறுங்காலில் நிற்க முடியல, பயங்கர ஸ்லோப்பாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து கிளம்புறோம். டாட்டா பை பை வாட்டர் ஃபால்ஸ். இவ்வளோ ஸ்பீடாலாம் வந்தால் நான் குளிக்க இறங்கவே மாட்டேன், வாய்ப்பே இல்லை. ஏதோ சொத்தோவில் தண்ணி வந்தால் தாராளமாக இறங்குவேன். பத்தாவதுக்கு உள்ளே காலை வைக்க முடியலங்க, அவ்வளோ வழுக்குது. ஏதோ வந்ததுக்கு போயிட்டு முட்டி வரைக்கும் நினச்சிட்டு இப்போ தான் கிளம்புறோம். அடுத்தது வந்து ஸ்ட்ரைட்டாக கொடைக்கானல் தான் போகிறோம். கொடைக்கானல் போயிட்டு அடுத்த பிளான் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். ஓகேவா? இப்போ இதில் மெயினாக வந்து நல்லா பெரிய பெரிய படிக்கட்டு இருக்குது. அது ஏறுறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிடுவேன். சப்பா பயங்கர ஸ்லோப்புங்க, ஏறி வர முடியல. இப்போ இறங்க சொல்ல தார் ரோட்டில் ஃபாஸ்ட்டாக இறங்கிடலாம் நடந்து போக சொல்ல, ஆனால் ஏற சொல்ல ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ வாங்க, இந்த பெரிய பெரிய படிக்கட்டு இருக்கும், காட்டுறேன் பாருங்க. அந்த பெரிய பெரிய படிக்கட்டு தாங்க. ஒவ்வொரு படிக்கட்டும் ஒரு அடி இருக்கும் போலங்க. பொறுமையாக நிதானமாக ஒரு 15 படிக்கட்டு இருக்குது, ஏறி போக வேண்டியதான். ஆல்மோஸ்ட் வந்து நடந்து பாதி தூரம் வந்தாச்சு. இதுதாங்க அந்த பாதை. கிட்டத்தட்ட ஒரு 1/2 கிலோமீட்டர்லேருந்து ஒரு 3/4 கிலோமீட்டர் மேலே ஏறணும். ஏற சொல்ல செம்ம டயர்டு, இறங்க சொல்ல டவுன் தான். அதனால் பிரச்சனை இல்லை. என்ட்ரன்ஸ் டிக்கெட் எவ்வளோ அப்புறம் 30 ரூபாவா? 30 ருபீஸ் தான். 30 60 கட்டியாச்சு. பைக் பார்க்கிங் மட்டும் தான் காசு கட்டல போல். ஏன்னா பைக் பார்க்கிங் வந்து டைம் ஆகணுன்னே நீங்கள் போங்கன்ட்டாங்க. சரி, அதனால் டக்குன்னு கிளம்பி ஓடி வந்துட்டார். நான் பின்னாடி ஓடியே வந்தேன். இப்போ அடுத்தது வந்து கொடைக்கானல் அடக்கம் ரூட்டா? என்னது? அடுக்கம் ரூட்டு. அந்த ரூட் வழியாக கொடைக்கானல் போயிட்டு அது இறங்க சொல்ல பழனி ரூட்டா? ஏதோ ஒரு ரூட்டுங்க. நான் இப்போ கீழே போயிட்டு முதல்ல ஜூஸ் குடித்தாதான் அது வேர்வை எப்படியே ஊற்றுது பாருங்கள் ஃபேஸில். கீழே போயிட்டு ஜூஸை குடிச்சிட்டு இந்த வீடியோ அதோடு எண்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? கும்பக்கரையில் டைமிங் பார்த்துக்கோங்க. காலையில் 8 மணிலேருந்து மாலை 4 மணி. அடல்ட்டு 30, சைல்டு 20. ஆமாண்ணா போடுவோண்ணா. முறுக்கு அது வர ஸோ இந்த போர்டு பார்த்துக்கோங்க. இப்போ ஆக்சுவலாக என்ன சொன்னாங்கன்னா, இந்த டைமில் வந்து கொடைக்கானல் போஸ்ட்டில் வந்து இடையில வந்து நிறைய பைசன் இருக்குமா, அதே மாதிரி செக் போஸ்ட் இருக்கும், அதில் உள்ளே விடுறதுக்கு கொஞ்சம் சான்ஸ் கம்மியாக இருக்குமா, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக போக சொல்கிறாங்க. ஸோ இந்த என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா அண்ணனோட கடை இருக்குது. என்ன உங்கள் பேர் சொல்லிடுங்க அப்படியே? சிவகுமார். ஆமாம், முறுக்கு தான் ஹைலைட்டு. அங்கே பாருங்கள், ஒருத்தர் ரசப்பட்டுட்டே இருக்காரு. ஓகே, இப்போ அடுத்தது வந்து கொடைக்கானல் ரூட்டு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அடிச்சு பிடிச்சி போகணும். அதனால் இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க குட்டி பெல்லைக்கான டங்குன்னு ஒரு ரெடி வச்சுருங்க. அது பார்த்து ஆல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுடன் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். See you in another video soon. Bye, take care my dear lovely friends. Bye. பக்கத்துலேயே ஒரு மலை, அதுதாங்க கொடைக்கானல். சில்வர் ஃபால்ஸுக்கு இன்னும் 39 கிலோமீட்டர்ஸ். லேண்ட்ஸ்லைட் ஆகிருக்கு போல். எல்லா இடத்துலையும் ரோடு உடஞ்சிருக்குங்க. அம்மாடி அம்மா, நரம்பெல்லாம் இழுக்குதுங்க அங்கங்கே குளிருக்கு. 14 டிகிரி இருக்குது. நைட் டைமில் வந்து 9 டிகிரி வரைக்கும் போகும்னு சொல்லியிருக்காங்க.